சீரக சம்பால பண்ண பொட்டலம் கறி சோறு எப்படி பண்ணலாம்னு சொல்றேன். நான் இந்த ரெசிபிக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் ஜெயச்சந்திரன் சூப்பர் மார்க்கெட்ல இருந்து தான் வாங்கியிருந்தேன். இப்போ ரெசிபி பண்ண பாட்ல 2 டேபிள் ஸ்பூன் கீ, 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், ஹோல் ஸ்பைசஸ், சாப் பண்ண 2 வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கருவேப்பிலை, 2 ட்ரை ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் 1 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். தென் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கம்ப்ளீட்டா குக் ஆனதும் சில்லி பவுடர், டர்மரிக் பவுடர், தனியா பவுடர், சால்ட் ஆட் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். தென் சிக்கன் பீசஸ் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்திட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு சிக்கனை குக் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் ஒரு 50% குக் ஆனதும் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அகைன் இன்னொரு 15 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேம்ல குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் கம்ப்ளீட்டாக குக் ஆனதும் பாதி சிக்கன் அண்ட் மசாலாவை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி சீரக சம்பா ரைஸை குக் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டு இன்னொரு 5 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் குக் பண்ணுவோம். இப்போ பொட்டலம் கட்டிக்கலாம். வாழை இலையில ரைஸ் ஆட் பண்ணிட்டு அதுக்கு மேலே சிக்கன் கிரேவி எடுத்து வச்சோம்ல அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தென் அதுக்கும் மேலே ஆம்லேட் வச்சு பொட்டலம் கட்டிட்டு இட்லி குக்கரில் ஒரு 10 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.